அப்பா, என் வாழ்நாள்ல என்னையே நான் அர்ப்பணிச்சிருக்கேன். கொள்கைக்காகவும் கடமைக்காகவும் நம்ம மக்களுக்காகவும். ஆனா விதி எப்பவும் போல நான் எதிர்பார்க்காத ஒண்ண கொடுத்திருக்க. ஒரு மகள, வாழ்க்கை சூழல்ல சிக்காத ஒரு உயிர். முன்னோர்களோட அருளையும் ஆற்றலையும் எனக்கு கொடுங்க தந்தையோடு. திரும்பவும் ஒரு முறை நான் யுத்தம் செய்யணும். கடைசியா ஒரு எதிரியை வீழ்த்தி அவகிட்ட வீடு திரும்பணும். ஒரு போர் வீரனா இல்ல, ஒரு தகப்பனா. யுத்தத்துக்கு பதிலா யதார்த்தத்தை போதிக்கிறவனா. இதுவரைக்கும் நான் அறியாத ஒண்ணு கெஞ்சி கேட்கிற என் பிரார்த்தனை நிறைவேற்றுங்க.